ஐயா, நீங்க இல்லாம ரொம்ப மன வருத்தமா இருக்குதுங்க ஐயா. நீங்க அடுத்த வருஷம் நிக்கணும், ஜெயிக்கணும். இன்னும் 100 வருஷத்துக்கு எங்கள நீங்க ஏமாத்தணும். அதுதான் சார் எங்களுக்கு வேணும். இவங்க என்ன பண்றாங்க, சொன்னது அப்படியே செஞ்சுடுறாங்கய்யா. ஆ அடுத்த நிமிஷமே செஞ்சுடுறாங்க. ஆனா நீங்க வந்து இத பண்ணுவோம், அத பண்ணுவோம், அத கொண்டு வருவோம், இத கொண்டு வருவோம்ன்னு சொல்லி எங்கள அப்படியே ஏமாத்திக்கிட்டே இருந்தீங்க இத்தன வருஷம். இத்தன வருஷம் ஏமாத்தி, ஏமாத்தி, ஏமாத்தி அந்த காசெல்லாம் எங்கேயோ எடுத்துட்டு வெளிநாட்டுக்கும் அங்கேயும் இங்கேயும் வச்சு நல்லா என்ஜாய் பண்றீங்க. ஆனா இவங்க அப்படி இல்ல. மக்கள் பணத்துல ரூ. 1 கூட எடுக்க மாட்றாங்கய்யா. எங்களுக்கு அது வேணவே வேணாம்யா. அவங்கள நாங்க தூக்கி போட்டோம். எங்களுக்கு நீங்க தான் வேணும், நீங்க தான் வேணும், நீங்க தான் வேணும், நீங்க தான் வேணும். நீங்க தான் சார் எனக்கு வேணும். எங்கள வந்து நீங்க ஏமாத்தணும். நாங்களும் அத நம்பிக்கிட்டு ஆமா சாமி போடணும். சார் நீங்க சொன்ன மாரி பேசிட்டேன். கூட ஒரு ரூ. 100 சேர்த்து குடுக்குறது. என்ன சார் தொண்ட தண்ணி வத்த மூச்சு முட்ட பேசியிருக்கிறோம். ஓ! புரிஞ்சுச்சு. கொத்தடி மைஸ். ரூ. 200 கொத்தடி மைஸ்.